யாருக்கு? அக்காக்கு. அக்காக்கு எதுக்கு மருந்து? அக்காக்கு எதுக்குமா? அக்காக்கு எதுக்கு? இங்க சொல்லுங்க. இங்க வாங்க ஆதிக்குட்டி. அக்காக்கு எதுக்கு மருந்து? அக்கா என்ன பண்றா மருந்து குடிக்க? காசு இருக்கா? எப்படி இருமுறா? அதுக்கு இந்த மருந்து குடுக்கலாமா? அப்படியா? யார் சொன்ன உனக்கு இந்த மருந்து குடுக்கணும்னு? அக்கா சொன்னா. போதுமா மருந்து? போதுமா? இவ்வளோண்டு மருந்து போதுமா? இது யாருக்கு மருந்து? அக்காக்கு. அக்காக்கா? ஏன் உங்களுக்கு? அம்மாக்கு. அம்மாவுக்குமா? சரி வாங்க.